ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம லவ் இன் இயர் ட்ராமாவோட எபிசோட் 5 தான் பார்க்க போகிறோம். ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது உங்கள் ட்ராமா வித் வித்யா. இப்போ ஸ்டார்டிங்லேயே பையோட வீட்டை தான் கட்டுறாங்க. பையன் நல்லா தூங்கி எழுந்துட்டு பக்கத்தில் ரெயின் தூங்கிட்டு இருக்கான். அவனுக்கு ஃபீவர் அடிக்குதா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவனோட ஃபோர்ஹெட்டில் ஒரு கிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க கொண்டையெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அவங்க ட்ரெஸ்ஸை மாட்டிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரெயின் எழுந்துட்டு இந்த மாதிரி பையோ காணுன்னு சொல்லிட்டு கூப்பிட போகிறான். அதுக்கப்புறம் அவன் உடனே அவன் நம்மளை ஃப்ளாட் பண்ணுவான் தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்டயே பேசிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க அம்மா கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிட்டு ராஸ்கல் எங்கடா போனேன், எனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் வீட்டுக்கு வர லேட் ஆச்சுன்னா எனக்கு கால் பண்ணுன்னு சொல்லிட்டு, எனக்கு தெரியலடா ஏன்டா இந்த ஆர்டிகல்ச்சர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இப்படி படிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு ரெயின் அம்மா சாரிம்மா நான் அதோ இப்போவே வீட்டுக்கு கிளம்பி ஓடி வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு அவங்க ட்ரெஸ்ஸை தேடுறாங்க. ஆனால் அவனோட ட்ரெஸ் அங்கே கிடைக்கல. சரி ஓகே, இந்த ட்ரெஸ்ஸை நான் பையகிட்டேருந்து கடை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ட்ரெஸ் எடுத்து மாட்டிட்டு அங்கே இந்த வெளில இங்கே ஜிம் ரூமில் பையன் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் அவுட்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரெயின் அதை பார்த்து கொஞ்ச நேரம் ஆனவாய் திறந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க கிளம்பிடுறாங்க. அங்கே இந்த ஒர்க் அவுட்லாம் முடிச்சுட்டு ரெயின் ரொம்ப வேர்வையோட ஷோ ஆஃப் காட்டுறதுக்கோசம் ரெயின் ரூமுக்கு வராங்க. அங்கே ரெயின் நீ ஏந்திட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமெல்லாம் தேடி பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா ரெயின் நீ என்கிட்டேருந்து தப்பிக்கலான்னு மட்டும் நினைக்காத, அதோட சான்ஸ் எல்லாம் நீ எப்பயும் மிஸ் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காங்க. இங்கே ரெயின் எப்போவும் அவங்க வீட்டுக்கு ஃபோன் செக் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பையுக்கு மெசேஜ் பண்ணலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்களால முடியல. அவங்களுக்கு ரொம்ப ஃபீவராக இருக்கிறதுனால அவங்க கையை விட்டு தானாகவே ஃபோன் கீழே விழுந்து அவங்க தூங்கிடுறாங்க. ஃபோன் கீழே விழுந்த உடனே பையன் கால் பண்ணுறாங்க. இது எதுவுமே தெரியாமல் ரெயின் பாட்னு தூங்கிடுறாங்க. ஒன்லைன் கோட்ஸ் போட்டு சீரீஸை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. என்ன கோட்ஸ்னால், அதாவது புயலுக்கு முன்னாடி இருக்க அமைதி அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு ரெயினோட வீட்டை தான் கட்டுறாங்க. அங்கே பையன் அவங்க அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. என்னன்னா இதான்ப்பா அவனோட ரூமு, ஆனால் அவன் நேற்று என்ன பண்ணான்னு எனக்கு தெரியல, ஆனால் வீட்டுக்கு வரும்போதே ஒரே ஃபீவரோடு தான் வந்தான். நான் அவனுக்கு மெடிசன் கொடுத்து இங்கே தான் படுக்க வச்சிருக்கேன். இதெல்லாம் கேட்டுட்டு பையன் அம்மா ரொம்ப தேங்க்ஸ் நீங்கள் என்னை பார்க்க விட்டதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க அம்மா, இல்லைப்பா நான் தான் உனக்கு தேங்க்ஸ் சொல்லணும், நீ தானே ரெயினுக்கு பிரேக் டவுன்லாம் ஆனப்போ ஹெல்ப் பண்ணேன், உன்னை பற்றி என்கிட்ட நிறைய சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த இது உன்னோட வீடாக நினச்சிக்கோ, நான் கீழே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. பையன் ஒரு வில்லன் லுக்லேயே உள்ளே வராங்க. பையனை பார்த்த உடனே ரெயின் நீ எப்படி இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு பையன் உங்கள் அம்மா தான் என்ன அலோவ் பண்ணாங்க, ஏன் நான் இங்கெல்லாம் வரக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கத்த. அதை பார்த்துட்டு ரெயின் என்ன ஆச்சு, எதுக்காக நீ உன்னோட வாய்ஸை ரைஸ் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு பையன் டென்ஷன் ஆகிட்டு நீ எதுக்காக என்னை விட்டு ஓடி வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு ரெயின் நான் ஓடியெல்லாம் வரல, நீ பிஸியாக இருந்தியா அதை பார்த்தேன்னா அதான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேணான்ட்டு வந்துட்டேன் நான். அதுக்கு பையன் ஓ அப்படியா, அப்புறம் எதுக்காக நீ என்னோட ஃபோன் காலை அட்டன் பண்ணல, நான் என்ன நினச்சேன் தெரியுமா, நான் உன்னை பற்றி எவ்வளோ வருத்தப்படுறேன்னு உனக்கு தெரியுமா, உனக்கு காலையிலேயே ஃபீவராக இருந்துச்சு அதனால தான் நான் உன்னை தூங்க வச்சுட்டு போனேன், ஆனால் நான் பார்க்கும்போது நீ காணாமல் போயிட்டேன், உனக்கு ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிருந்தா நான் என்ன பண்ணியிருப்பேன், நீ என்னோட ஃபீலிங்ஸே புரிஞ்சுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதை கேட்டு ரெயின் ரொம்ப அமைதியாக கிட்ட என்னை மன்னிச்சிடு, நான் எதையுமே வேணுன்ட்டே பர்பஸோட பண்ணலை, நான் மாத்திரை எடுத்தேன்னா அதனால தூங்கிட்டேன், நான் வேணுன்ட்டே உன்னோட காலெல்லாம் இக்னோர் பண்ணலப்பா, என்னை நம்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு பையன் சரி ஓகே கிட்டவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சாஃப்டாக ஹக் பண்ணிக்கிறாங்க. பையன் சொல்கிறாங்க நீ மறுபடியும் என் கண்ணு முன்னாடி இருந்து மறுபடியும் மறைஞ்சு போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்களோட ஃபோர்ஹெட்டில் சாஃப்டாக கிஸ் பண்ணிவிட்டு, உனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கு, அது மட்டும் இல்லாமல் நீ என்னை விட்டு ஓடியும் வந்திருக்க, என்னோட ஃபோன் கால்ஸை வேறு அட்டன் பண்ணல, சரி ஓகே நீ பனிஷ்மெண்ட்க்கு ரெடியாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு எதையே எடுத்து காட்ட, என்னதுப்பா அது அப்படின்னு சொல்லிட்டு ரெயின் கேக், இதுவா இது ஃபீவர் ரெடியூசர் ரெக்டல் சப்போர்ட் சிஸ்டரி, எப்படி நீ இது பண்ணிக்கிறியா இல்லை நான் உனக்காக உன்னோட ஃபேண்ட்டை கட்டிட்டு உனக்கு ஹெல்ப் பண்ணவா, நான் 1 2 3 என்றேன் நீ உடனே அமைதியாக இருக்கணுமா, அது இல்லாமல் நான் உங்ககிட்ட எந்த கருணையெல்லாம் காட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வர ரெயின் பயந்துட்டு பையோ என்கிட்ட வராத மரியாதையே தள்ளி போயிடு அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. தேவையில்லை எனக்கு அம்மா எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு அவங்க அம்மாலாம் கூப்பிட்றாங்க. ஆனால் பையன் நான் எதையுமே விட மாட்டேன், ஒழுங்கு மரியாதையாக அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு கிட்ட வராங்க. அதுக்கு ரெயின் பையன் நான் 8 உதச்சிருவேன், என் பக்கத்தில் வராத தள்ளிப்போ அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. ஒழுங்கு மரியாதையாக ஒழுங்காக நடந்துக்க ரெயின் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வர, அதுக்கப்புறமா என்னால் முடியாது என்னை தனியாக விட்டு போ ரெயின் அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. கடைசியாக ஒரு வழியாக இல்லை அப்படின்னு ரெயின் கத்த, அப்புறம் போயை தான் கட்டுறாங்க. இவங்க
பையோட ஃப்ரெண்ட். அது மட்டும் இல்லாம இவங்க தான் இந்த சீரிஸோட செகண்ட் லீட் கப்பிள்ஸ்ல ஃபர்ஸ்ட் மெயின் லீட். பையோட கரேஜ்க்கு தான் போறாங்க. அப்புறம் போன உடனேயுமே அங்க இருக்க அந்த பையோட பிரதரும் அந்த தாத்தா இருப்பாங்கல்ல, அவங்க 2 பேரும் இவங்கள வெல்கம் பண்ணிட்டு, பையோட பிரதர் "பாருடா யார்டா இங்க வந்திருக்காங்கன்னு" சொல்லிட்டு, "நம்மளோட ரெகுலர் கஸ்டமர்" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கப்புறம் "யார்ரா உனக்கு ரெகுலர் கஸ்டமர்? நான் வந்து இங்க விஐபி." அதுக்கு பையோட பிரதர் வந்து, "ஓ! விஐபி கஸ்டமர். நீங்க வந்து உங்களுக்கு நீங்களே அப்பாயின்ட்மென்ட் இது பண்ணிட்டீங்களா?" அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, "ஆமாப்பா நான் தான் விஐபி ஆச்சே" அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பையவ தேடிட்டு இருக்காங்க. அத கவனிச்ச பையோட பிரதர் வந்து, "நீ வந்து பாஸ தேடிட்டு இருந்தேன்னா, அவர் வந்து இங்க இல்ல. அவரு வெளில போயிருக்காரு" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு வந்து ப்ரொபாய், "அவன் எப்பவுமே அவனோட வீக்கெண்ட் இங்க தானே ஸ்பெண்ட் பண்ணுவான்" அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பையோட பிரதர் வந்து, "அவனாப்பா? இன்னைக்கு ஒரு இனிமையான நாளா ஒரு கியூட்டான பையன் வந்து ஒரு டெவிலோட ட்ராப்ல மாட்டிக்கிட்டான்" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு வந்து ப்ரொபாய் வந்து கேட்குறாங்க, "நான் அந்த கியூட்டான பையனோட ஃப்ரெண்ட பத்தி கேட்கலான்னு வந்தேன். சரி ஓகே நான் பையு வர வரைக்கும் வெயிட் பண்றேன். ஏன்னா அவன் டெவில்னா நான் வந்து பீஸ்ட்" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு பையோட பிரதர், "ஓ! நீ பீஸ்டாப்பா? சரி அப்ப நான் என்ன? நான் ஏஞ்சலா?" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு "அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல. நீ நார்மலாவே இருப்பா" அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொபாய் சொல்றாங்க. அதுக்கு பையோட பிரதர், "டேய் நீலாம் மனுஷனாடா? என் மனசு எப்படி வலிக்குது தெரியுமா?" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு அந்த ப்ரொபாய்ஸ், "ஓ! வலிக்குதா? சரி ஓகே என் கன்னத்துல ஒரு கிஸ் பண்ணு" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு "வேண்டாம் என் கைய பத்தி நான் ரொம்ப ஃபீல் பண்றேன்" அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. கையோட வீட்ட தான் காட்டுறாங்க. ஸ்கை வந்து தும்பிட்டு, "என்ன பத்தி யாரோ பேசுறாங்களாடா?" "இல்ல, இல்ல. யாரும் பேச மாட்டாங்க" அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்தெல்லாம் கிளீன் பண்ணோம். ஒரே டஸ்ட்டா இருக்குன்னு அவங்க வந்து அந்த இடத்த கிளீன் பண்ணிட்டே இருக்கும்போது, அப்போ வந்து ரெயின் என்ன பண்ணிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு, "என்னமோ பண்றான். அது எனக்கு தேவையில்லாத வேலை" அப்படின்னு சொல்லி தென் இப்போ இங்க காட்டுறாங்க. நைட் ஆயிடுச்சு. ரெயின் ரூம்ல வந்து ரெயின் அவங்க பாட்டு பெட்ஷீட்லாம் போத்துட்டு உட்காந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் பையன் வந்து ஒரு காம்பஸ் மாதிரி இருக்கு. அத பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வேகமா ரெயின் தும்புறத பார்த்துட்டு, "எவ்வளோ வேகமா தும்புற? ஒரே ஸ்ப்ரெட் பண்ற ஜெம்ஸ் எல்லாம்" அப்படின்னு சொல்லிட்டு ரெயின் வந்து கேட்குறாங்க, "நீ எப்படி இந்த மாதிரி டின்னர் டைம் அப்போ இந்த மாரி பண்ணலாம்? எனக்கு ஒரே கூஸ் பம்ப்ஸா ஆயிடுச்சுப்பா" அப்படின்னு சொல்ல, "ஆமா நீ எங்க அம்மா மேல ஏதாவது மந்திரத்த போட்டியான்னு?" "நீ எது சொன்னாலும் எங்க அம்மா ஓகே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஹாலிடேல கூட உன்கிட்ட ட்விட்டர் எடுத்துக்க சொல்லி என்கிட்ட சொல்றாங்க." அதெல்லாம் பையன் வந்து அமைதியா கேட்டுட்டு, "ஆமா நீ எதுக்காக இந்த ட்ரையாங்கிள் கேஸ இங்க வச்சிருக்க?" அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு ரெயின் வந்து, "அதுவா என்னோட என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ப்பா. எனக்கு வந்து அது லக்கி சார்ம்" அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. "ஏய் டாபிக்க வந்து சேஞ்ச் பண்ணாத. இன்னும் நீ எனக்கு ஆன்சர் பண்ணவே இல்ல" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பக்கத்துல போயிட்டு பையு உட்காந்து, "அதுக்கப்புறம் உன்ன வந்து நீ ரெயின் சொல்லிட்டு என்கிட்ட சொல்லாத" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு ரெயின், "ஓ! அப்படியா? சரி ஓகே. நான் வேணா உன்னோட ஒய்ஃப்ன்னு சொல்லவா?" அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு பையு வந்து, "இல்ல நாம இன்னுமே சீனியர், ஜூனியர் மட்டும் தான் நமக்குள்ள. அதுவும் இல்லாம நீ என்ன வின் பண்ண வேண்டிய டைம் வந்து முடிஞ்சிருச்சு" அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கேட்டுட்டு ரொம்ப ஷாக்கா உட்காந்துட்டு இருக்க ரெயின் வந்து, "பையு" அப்படின்னு சொல்லிட்டு கைய பிடிச்சுட்டே பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து பையு வந்து சொல்றான் இந்த மாதிரி, "நம்ம வந்து ஒருத்தர பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய டைம் வந்து முடிஞ்சிருச்சு" அப்படின்னு சொல்லிட்டு, "பாரு நம்ம 2 பேரும் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ண மாதிரியே இப்பவுமே ரெயின் வந்துட்டுருக்கு" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு வந்து ரெயின் வந்து ரொம்ப கைய கட்டிமா பிடிச்சுட்டு, "இந்த மாதிரி பையு நீ இந்த மாதிரிலாம் சொல்லாத" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு பையு வந்து ரெயினோட கன்னத்த வந்து சாஃப்ட்டா தடவி விட்டுட்டு, "இந்த மாதிரி நீ அழலாம் கூடாது. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இதுக்கப்புறத்துல இருந்து நான் உன் பின்னாடி வரப்போறேன்" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அத கேட்டு அவங்க வந்து சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெயின் வந்து ஷாக் ஆயிட்டு, "பையு உனக்கு அறிவே இல்லையா பையு" அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க தலைகாணி எடுத்து அவங்கள அடிச்சுட்டே இருக்காங்க. அப்போ வந்து பையு, "நீ ஏற்கனவே லாஸ்ட் நைட் விட்ட தழும்பே என் உடம்புல இன்னமும் காயமா இருக்கு. இன்னமும் இது பண்ணாத" அப்படின்னு சொல்ல மறுபடியுமே தலைகாணி எடுத்து, "பையு ஏன் இப்படிலாம் பேசுறேன்னு" சொல்லிட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. பையு வந்து சொல்றாங்க, "நான் வந்து ஏற்கனவே உன்ன ஜெயிச்சுட்டேன்னு நெனைக்கிறேன். நீ ஏற்கனவே நான் லவ் பண்றேன்னு நெனைக்கிறேன்" அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரெயினுக்கு வந்து டென்ஷன் ஆயிட்டு, "இந்த மாதிரி உன்கிட்ட நீயே ஃப்ளாட் பண்ணிக்காத. இது எல்லாமே நடக்காது. உன் கனவுல கூட நடக்காது. நெக்ஸ்ட் லைஃப்ல கூட நடக்காது" அப்படின்னு சொல்ல, அதுக்கு பையு வந்து, "ஓ! அப்படியா? நெக்ஸ்ட் லைஃப்ல கூடவா?" அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு ரெயின் வந்து என்ன சொல்றதுன்னே தெரியாம அமைதியா உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பையு வந்து ரொம்ப கிட்ட போறாங்க. ரெயின் கிட்ட போயிட்டு, "எனக்கு வந்து நீயே சூஸ் பண்ணணும்னு தோணுது" அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரெயின், "என்ன சூஸ் பண்ணணும்?" அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு எதுவுமே பதில் சொல்லாம பையு வந்து ரெயின் கிட்ட போயிட்டு அவங்கள சாஃப்ட்டா கிஸ் பண்றாங்க. தென் கிஸ் பண்ணிட்டு, "இந்த மாதிரி இது 2த்துக்குள்ள உனக்கு என்ன வேணும்?"
நீ வந்து என்னோட ஒய்ஃபா இருக்கியா? இல்ல நான் உனக்கு ஹஸ்பண்டா வேணுமா? அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, மறுபடியும் கிஸ் பண்ண வராங்க. அதுக்கு அந்த ரெயின் அவங்களோட உதட்டுல கை வச்சுட்டு, இந்த மாதிரி இத தான் உங்க ஊர்ல சாய்ஸ்ன்னு சொல்லுவாங்களா? அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பையும் வந்து ரெயினோட கையில சாஃப்ட்டா கிஸ் பண்ணிட்டு, "நீ எனக்கு எதுவா இருந்தாலும் ஓகே தான். நீ என்னோட ஒய்ஃபா இருந்தாலும் சரி, நான் உன்னோட ஹஸ்பண்டா இருந்தாலுமே சரி, நான் உன்ன நல்லாவே பார்த்துப்பேன். அது மட்டும் இல்லாம உன்ன யாரும் புல்லி பண்ண விட மாட்டேன். ஏன்னா நான் மட்டும் தான் உன்ன புல்லி பண்ணுவேன். அது மட்டும் இல்லாம உன்ன வந்து அழ விடவே மாட்டேன். நீ வந்து வெட்கத்தால அழுதனா, அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல. அது மட்டும் இல்லாம என்ன மாதிரி படிச்ச ஒரு பட்டதாரி உன்னோட லவ்வரா இருக்கிறதுனால, நான் உன்னோட தீசிஸ்லயுமே, உன்னோட மாடல் செய்றதுலயுமே உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன். பாரு நீ என்ன இப்போ வந்து வாங்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு ஏதோ ரிஜெக்ட் பண்ற மாதிரியே போயிட்டு, நான் எதையுமே சூஸ் பண்ண போறதில்லப்பா. ஏன்னா நான் 2மே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு பையு வந்து இந்த மாதிரி தந்திரமா இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் உன் அளவுக்கு இல்ல பையோ அப்படின்னு சொல்லிட்டு ரெயின் பையோ வந்து என்னோட தந்திரமான பாய்க்கு வந்து நான் ஒரு ரிவார்டு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெயின் காதுல போய் என்னமோ சொல்றாங்க. தென் அதை கேட்டு ரெயின் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டு நிஜமாவா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பையோ ஆமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அவங்க வந்து கிஸ் பண்றாங்க ரெயினை. இந்த கிஸ் எப்படி இருக்குன்னா சாஃப்டாவும் ரொம்ப டீப்பாவும் கிஸ் பண்றாங்க. தென் ஏர்லி மார்னிங்கே பையோ வந்து ரொம்ப சந்தோஷமா அவங்க ஒர்க்குக்கு போறாங்க. அங்க வந்து ஒரு பொண்ணு உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன பையோ ரொம்ப சீக்கிரமா வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு நீ என்னம்மா சீக்கிரமா வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு அந்த பொண்ணு வந்து தலையை திருப்பி காட்ட, இந்த மாதிரி நியூ ஹேர் கட்டா செம்மையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவங்க வந்து போயிடுறாங்க. தென் அந்த பொண்ணு வந்து சொல்றாங்க, இவன் வந்து காலங்காத்தாலேயே இவ்வளோ ஜாமிங்க இது பண்ணா நான் எப்படி வந்து என்னோட வேலையை பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு சைட் அடிச்சிருக்காங்க. தென் பையன் வந்து ரொம்ப ஹாப்பியா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட பாஸ் வந்துட்டு, என்னப்பா உன் மூஞ்சில ஒரே பெரிய ஸ்மைலா தெரியுது, இங்க இருக்கவங்கலாம் உன் மேல வந்து லவ் ஸ்ட்ரைக்ல விழணுமா அப்படி லவ்ல விழணுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு வந்து பையன் வந்து சொல்றாங்க, எனக்கு அப்படிலாம் இல்லை, எனக்கு வந்து ஒரே ஒரு பர்சன் மட்டும்தான் என்கிட்ட வந்து லவ் ஸ்ட்ரைக் ஆகணும். பார்க்கறதுக்கு அவங்க வந்து ஆல்ரெடி என் மேல லவ்ல விழுந்துட்ட மாதிரி தான் தெரியுது. அவங்களுக்கு வந்து மெசேஜ் வருது, அதை பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த பாஸ் வந்து சொல்றாங்க, நீ ஷுவரா இருக்கியா? நீ வந்து யார் மேலேயும் லவ்ல ஸ்ட்ரக் ஆகலன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்ல, அதுக்கு வந்து பையு ஸ்மைல் பண்ணிட்டே இருக்காங்க. தென் இங்க வந்து ரெயின காட்டுறாங்க. ரெயின் வந்து பையுக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன மெசேஜ்னா, நான் வந்து யூனிவர்சிட்டியில இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எக்ஸாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு பையு வந்து இந்த மாதிரி நீ நல்ல மார்க் எடுத்தனா உனக்கு ரிவார்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு ரெயின் நல்ல மார்க் எடுக்கலைனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ உனக்கு பனிஷ்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதெல்லாம் படிச்சுட்டு ரெயினோட ரியாக்ஷனை பார்க்கணுமே, ஒரே வெக்கத்துல ஷையா போகுது. அங்க வந்து ஸ்கை வந்துட்டு அவங்க தலையில அடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி, "உனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் டா, இன்னும் 10 நிமிஷத்துல எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுமா" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு ரெயின், "எனக்கு தெரியும்டா, நீ என்னோட மூடிய ஸ்பாயில் பண்ணாத, கம்முனு கெட" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, தென் அதுக்கப்புறம் ஸ்கை வந்து சொல்றாங்க, "நீ ஃபோனை குறு குறுன்னு பார்க்கறத பார்த்தா உனக்கு யாரோ கன்ஃபெஸ் பண்ண மாதிரியே தெரியுதே" அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. ரெயினுக்கு வந்து காதுல போய் பக்கத்துல பையு என்னமோ சொல்லியிருப்பாங்களே, அப்ப என்னன்னா, "எனக்கு உன்ன புடிச்சிருக்கு" அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதை யோசிச்சுட்டு ரெயின் ஒரே ஷைல சிரிச்சுட்டு இருக்காங்க. தென் அதுக்கப்புறமா ரெயின் யோசிச்சுட்டு, "எனக்கு யார்டா கன்ஃபெஸ் பண்ண போறாங்க? அப்பலாம் இல்ல. நீ நான்சென்ஸா பேசாதடா" அப்படின்னு சொல்லிட்டு திருட்டு மொழி முழிச்சுட்டு, "இது எல்லாமே ஸ்கை நீ நடத்துடா" அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அங்க வந்து பீல் வராங்க. பீல் வந்துட்டு, "ரெயின் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்" அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பாட்டுன்னு போயிடுது. இத பார்த்த ஸ்கை சந்தோஷமாயிட்டு, "டேய் பார்றா உன் காட்டுல ஒரே மழை தான்டா" அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. ரெயின் வந்து ரொம்ப ஷாக்கா தான் இருக்காங்க. இப்போ வந்து அந்த காஃபி ஷாப்ல காட்டுறாங்க. பீல் வந்து ரொம்ப தயங்கிட்டே, "எனக்கு வந்து நம்பர் வேணும்" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு வந்து ரெயின், "ரெயின் என்னடா நடக்குது இங்க?" அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்கா உக்காந்துட்டு, நம்பரா? என்னோட நம்பர் வந்து 41" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு பீல், "ரெயின் நான் உன்னோட ஷூ நம்பர்லாம் கேட்கல. எனக்கு ஃபோன் நம்பர் வேணும்" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ரெயினுக்கு வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம அங்க இருக்க டீ எடுத்து குடிக்கிறாங்க. அப்போ அந்த பீல் பொண்ணு, "எனக்கு வந்து பையோட நம்பர் வேணும்ப்பா" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவ்வளோதான் இங்க ஸ்ட்ரோக்கே வந்துடுச்சு ரெயின். "என்ன சொல்ற?" அப்படின்னு சொல்லிட்டு ரெயின் கேட்க, அதுக்கு வந்து பீல், "நான் என்ன உன் ஃபோன் நம்பர் கேட்டேன்னு நினச்சியா? என்கிட்ட தான் உன் ஃபோன் நம்பர் இருக்கே" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு வந்து ரெயின், "ஆமா உனக்கு எதுக்கு என்னோட பாய் ஃப்ரெண்ட்" அப்படின்னு சொல்ல வந்துட்டு, "இல்ல இல்ல பையோட நம்பர் உனக்கு எதுக்கு?" அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கா, "நான் வந்து அவனை லவ் பண்றேன்" அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு தென் பீல் வந்து சொல்றாங்க, "நான் வந்து ஆரம்பத்துல என்னன்னா சோம் வந்து அவங்க பையோ பத்தி சொல்ல சொல்ல நான் அவங்க மேல அட்மையர் ஆயிட்டேன்னு தான் நினைச்சேன். ஆனா அதுக்கப்புறமா நான் நிஜத்துல பையோவை பார்த்த உடனே நான் அவங்க மேல லவ்ல விழுந்துட்டேன்ப்பா"
அதுவும் இல்லாம நான் சோம்கிட்ட பையோட நம்பர் கேட்டேன். அவன் வந்து அவன்கிட்ட நம்பர் தரவே மாட்றான். நான் என்ன நெனைக்கிறேன்னா, சோம்மே பையுவ லவ் பண்றாங்கன்னு நெனைக்கிறேன். அது மட்டும் இல்லாம அவன் தரலன்றதுனால தான், "நீ வந்து பையு கிட்ட க்ளோஸா இருக்கிறதுனால நான் உன்கிட்ட கேட்கிறேன்" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு ரெயினுக்கு 2 குண்டு தலையில விழுந்தா மாதிரி உங்க அண்ணனும் ஆமா, ரெயின் அவங்ககிட்டயே பேசிக்கிறாங்க. "என்னடா உன் வாழ்க்கையில இந்த மாதிரி 2 சிப்லிங்ஸ் வந்து இது பண்றாங்களே" அப்படின்னு சொல்லிட்டு, "உனக்கு நம்பர் வேணுமா?" அப்படின்ற மாரி அவங்களுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியாம முழிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பீல் வந்து, "என்ன நீ நம்பர் தரமாட்டியா?" அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு ஆன்ஸரே பண்ணாம, "நான் வந்து இந்த கேக் நல்லாருக்கும்னு நெனைக்கிறேன்" அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேக் எடுக்க போவ, "என்ன உன்கிட்ட நம்பரே இல்லையா?" அப்படின்னு சொல்லிட்டு பீல் கேட்க, அதுக்கு வந்து டீ எல்லாம் ஊத்தி கீழ மேல கவுத்துட்டு, ரெயின் என்ன சொல்றதுன்னே தெரியாம ஒரு குழந்தை மாதிரி அமைதியா உட்காந்துட்டு இருக்காங்க. தென் ரெயின் வந்து பையு மூஞ்ச பார்த்துட்டு மூஞ்ச திருப்பிட்டு நின்னுட்டு இருக்காங்க. அத பார்த்துட்டு பையு வந்து, "என்ன உன் வாயில எதையாவது வச்சிருக்கியா? நான் வேணா அத எடுத்து விடவா?" அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு வந்து ரெயின் வந்து, "எனக்கு ஒரே அநாயங்கா இருக்கு ஒருத்தரோட சார்மிங்க நெனச்சா" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு வந்து பையன் வந்து, "ஓ! இதுக்கு மேல உனக்கு மூவிக்கு வேணாமா?" அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரெயின், "அதெல்லாம் எப்படி நான் சொன்னேன்? நான் போயே ஆவணும். நீ ஒழுங்கா சொன்னல எக்ஸாம்க்கு அப்புறம் கூட்டிட்டு போறேன்ட்டு, ஒழுங்கா உன் வார்த்தைய காப்பாத்து" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு பையன் வந்து, "ஓ! அப்படியா? சரி நீ இப்ப ஸ்மைல் பண்ணு. எனக்கு வந்து என் பாய் ஃப்ரெண்ட் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும்" அப்படின்னு சொல்லிட்டு, அவங்கள வந்து கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு, "இந்த மாதிரி நீ இதுக்கு முன்னாடி பைக்ல போயிருக்கியா? அதுவும் புல்லியன் பைக்ல போயிருக்கியா?" அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, "இல்லையே" அப்படின்னு சொல்லிட்டு ரெயின் சொல்ல, அவங்களுக்கு கியூட்டா ஹெல்மெட்லாம் மாட்டி விட்டுட்டு, ரெயின் வந்து அந்த வண்டியில ஏறி உட்காந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் பையன் வந்து ரெயினோட கைய எடுத்து அவங்க இடுப்புல வச்சுக்கிட்டு, "நீ நல்லா டைட்டா புடிச்சுக்கோ என்ன? அது மட்டும் இல்லாம நீ வேற எங்கேயாவது கைய வச்சுட்டன்னா, நான் நைட்டு உன்னோட சேஃப்டிக்கு நான் பொறுப்பு கிடையாதுப்பா" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு வந்து ரெயின் வந்து, "நீ பண்ண முடியாது ஏதாவது இருக்கா பையு?" அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பையு வந்து, "என்ன உனக்கு பொறாம தானே?" அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு ரெயின் வந்து பையு அடிக்கிறாங்க. அத பார்த்துட்டு, "என்ன எதுக்காக அடிக்கிற? நான் என்ன சொல்ல வந்தேன்னா, உனக்கு என்ன நெனச்சா பொறாமையா தானே? ஏன்னா உனக்கு என்ன மாதிரி எல்லாமே பண்ண முடிஞ்ச கேப்பபிளான ஒரு பாய் ஃப்ரெண்ட் கிடைச்சிருக்கேன்" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, தென் அவங்க வந்து 2 பேரும் ஜாலியா அந்த பைக்ல போறாங்க. தென் போற வழி எல்லாமே ரெயின் சும்மா இருக்காம பையுவ டீஸ் பண்ணிட்டே போறாங்க. அதுக்கப்புறமா அந்த மூவி முடிஞ்சதுக்கு அப்புறமா மூவிய பத்தி பேசிட்டே வராங்க ரெயின் ரொம்ப சந்தோஷமா. அத பார்த்துட்டு பையு வந்து, "நீ நல்லா என்ஜாய் பண்ணியா? உனக்கு பசிக்குதா?" அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு ரெயின், "ஆமாப்பா ரொம்ப பசிக்குது." "சரி ஓகே உனக்கு என்ன வேணும் சொல்லு" அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, "நீ இந்த மாதிரிலாம் என்ன ட்ரீட் பண்ணனா நான் ரொம்ப கெட்டு போயிட மாட்டேன்" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, "பரவால்ல பார்த்துக்கலாம்" அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு ரெயின் வந்து, "நீ வந்து என்ன ரொம்ப கிண்டல் அது மட்டும் இல்லாம நான் ரொம்ப நல்ல பையன் தெரியுமா? நான் யார பத்தியுமே பின்னாடி பேச மாட்டேன். உன்ன பத்தியுமே பின்னாடி பேச மாட்டேன். நான் ரொம்ப நல்ல பையன்" அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா பேசிக்க, அத பார்த்துட்டு பையன் வந்து, "நான் உன்ன கிண்டல் பண்ணல. எனக்கு வந்து உன்ன டேக் கேர் பண்ணிக்கணும். சரி ஓகே இப்ப சொல்லு உனக்கு என்ன சாப்பிட வேணும்?" அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரெயின் வந்து, "எனக்கா? எனக்கு கொரியன் ஃபுட் வேணும்" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு பையன், "உனக்கு நிஜமாலுமே கொரியன் ஃபுட் தான் வேணுமா? என்ன நீ பார்க்கறதுக்கு மட்டும் கொரியன் மாதிரி இருக்கியே அதுவே பத்தலையா?" அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு ரெயின் வந்து, "நீ இப்ப தானே என்ன டீஸ் பண்ண மாட்டேன்னு சொன்ன" அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு பையன் வந்து, "இது வந்து டீஸ்லாம் இல்ல. நான் வந்து உன்ன அஃபெக்ஷனோட பார்த்துக்கிறேன்" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, தென் அங்க வந்து ஒரு பெர்சன் வந்து யாருன்னே தெரியாம மாரி பாப்கார்ன் சாப்பிட்டு பின்னாடி வராங்க. அதுவும் இல்லாம அது யாருன்னு ஸ்கை தான் வராங்க. ஸ்கை வந்தோனே, "ரெயின்" அப்படின்னு கூப்பிட்டு, "பையோ" அப்படி அதுவும் இல்லாம, "நீங்க 2 பேரும் கைய வேற புடிச்சிட்டு இருக்கீங்க" அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்க, ரெயின் பார்த்துட்டு ஒரே பயத்துல கைய விட்டுட்டு, இந்த மாதிரி, "நீயுமே இந்த மூவி பார்க்க வந்தியாடா? பாருங்க எப்படி இருக்கு? மூவி எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?" அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அத பார்த்துட்டு நக்கலா ஒரு ஸ்கை வந்து சிரிச்சுட்டே இருக்காங்க. அப்புறம் அவங்க எல்லாருமே ஒரு பிளேஸ்ல உட்காந்துட்டு ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணிட்டு, அதுக்கப்புறமா ஸ்கை வந்து, "ரெயின் உனக்கு ஏதாவது சொல்றதுக்கு என்கிட்ட இருக்கா?" அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ரெயின பார்க்கணுமே அவங்க ஃபேன்ட்டே கிழியிற அளவுக்கு கைய வச்சு தேய்ச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து கஷ்டப்பட்டு, "இந்த மாதிரி நான் பையோ டேட் பண்றேன்டா" அப்படின்னு சொல்லிட்டு ஒளறிட, அதுக்கப்புறமா அந்த ஸ்கை வந்து, "எனக்கு தான் தெரியுமேடா அத பத்தி தான். நீ என்ன முட்டாள்ன்னு நெனச்சியா? நீ தான் எப்ப பாரு உன் ஃபோன பார்த்து முட்டாள் மாரி, பைத்தியம் மாதிரி சிரிச்சுட்டே இருந்தியே. அத பார்த்தாலே தெரியலையாடா? நான் கவனிச்சேன்டா. நீ முன்னாடி பீல் பின்னாடி சுத்திட்டு இருக்கும்போது இருந்த பைத்தியக்காரத்தனத்த விட, இப்ப ரொம்ப அதிகமா பைத்தியக்காரத்தனமா பண்ணிட்டு இருந்த. அத வச்சே நான் கண்டுபிடிச்சிட்டேன். நீ என்ன நெனச்ச? என்கிட்ட சொல்றதுக்கு பையு வந்து ஒரு மேன்ன்றதுனால என்கிட்ட இது பண்ணியா? நான் உன்னோட ஃப்ரெண்டுடா, உன்னோட அம்மா இல்ல" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பீல் விஷயத்தலாம் தெரிஞ்சு பையு வந்து ரொம்ப ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க ரெயின பார்க்கணுமே ஸ்கையோட கைய பிடிச்சிட்டு, "ஸ்கை ஐ லவ் யூடா"
அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு ஸ்கை வெறி ஆயிட்டு, "டேய் உன் பக்கத்துல ஒரு மனுஷன் உட்காந்துருக்கான் பார்றா, ஐ லவ் யூலாம் சொல்றதுக்கு முன்னாடி" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கப்புறமா தான் பையன் வந்துட்டு இந்த மாதிரி நான் சும்மாலாம் ஜெலஸ் ஆக மாட்டேன். எனக்கு தெரியும் ஸ்கை வந்து ரெயினோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்ட்டு. அதெல்லாம் இருக்கட்டும். ரெயினோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் எனக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா? பீல் யாருன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெயினும் ஒரு முறைச்சிட்டே பார்த்துட்ருக்கு. அதுக்கப்புறமா வந்து ஸ்கை வந்து, "ஓ! அதுவா? நான் சொல்ல வரேங்க." அத பார்த்துட்டு ரெயின் வந்து, "டேய் சொல்லாதடா, சொல்லாதடா" அப்படின்னு சொல்லிட்டு கதற. அத மீறி ஸ்கை சொல்ல வந்தாலும், "டேய் இந்த டிஷ்ஷ ட்ரை பண்றா. இது செம்மையா இருக்குடா. நீ சாப்பிட்டு பாரு." அப்படின்னு சொல்லிட்டு பாசமா இது பண்றேன்னு சொல்லிட்டு மாட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து ரெஸ்ட் ரூம் தான் காட்டுறாங்க. அங்க வந்து பையு கை கழுவிட்டு இருக்காங்க. அங்க 2 பெர்சன்ஸ் வந்து பேசிட்டே வராங்க. "நீ நிஜமாவாடா சொல்ற? உனக்கு அந்த ரேஸோட இன்விடேஷன் கிடைச்சதா?" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு இன்னொருத்தன் சொல்றான், "நான் ஏன்டா உன்கிட்ட போய் சொல்ல போறேன்? நிஜமா தான் எனக்கு கிடைச்சது. அந்த ரேஸோட ஆர்கனைசர் அதாவது மிஸ்டர் பர்கின் வந்து எங்க அப்பாவுக்கு ரொம்ப தெரிஞ்சவன்." அதுக்கு இன்னொரு பையன் வந்து, "நிஜமாலுமே அந்த ரேஸ் வந்து இல்லீகலா தான்டா நடக்குதாடா?" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு அந்த பையன் வந்து, "ஆமாண்டா. அவங்க வந்து இந்த ஆர்கனைசர் நேம கேட்டாலுமே எல்லாருமே கோழ மாரி பயந்து ஓடிடுவாங்க. யாருக்கு அரெஸ்ட் பண்ணலாம் தைரியம் இருக்கு?" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதெல்லாம் கேட்டுட்டு வெறியான பையும் வந்து, "உனக்கு ரூல்ஸ் தெரியாதா? பப்ளிக்ல இந்த மாதிரி ரேஸ் பத்திலாம் பேசக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா?" அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் சண்டை போடுற ரேஞ்சுக்கு போயிடுறாங்க. ரெயின் வந்து ஒரு இடத்துல நின்னுட்டுருக்காங்க. அங்க வந்து பேட் மூட்லயே பையும் வந்து நின்னுட்டுருக்காங்க. அத பார்த்த உடனேயுமே அ ரெயின் வந்து கேட்குறாங்க, "இந்த மாதிரி நீ இன்னுமே என் மேல கோவமா இருக்கியா? பீல நெனச்சு?" அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு வந்து பையு, "அப்பலாம் இல்ல. இங்க வந்து நான் 2 அனாயிங்கான பீப்பிள்ஸ மீட் பண்ணேன். அதனால தான் இது கோவமா இருக்கேன். அது மட்டும் இல்லாம நான் அவங்கள டீல் பண்ணிட்டேன்." அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு ரெயின் வந்து ரொம்ப ஜாலியா, "அப்ப நீ இதுக்கப்புறம் என் மேல கோவமா இல்லல?" அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பையன் வந்து, "எப்போ நான் உன் மேல கோவப்பட்டேன்? ஏன்னா நீ உன் ஃப்ரெண்டு கிட்ட கூட நம்மள பத்தி சொல்லிட்டல்ல. நான் சந்தோஷமா தான் இருக்கேன்." அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு வந்து ரெயின் வந்து, "நீ எதுக்காக எப்படி நெனச்ச? நான் வந்து இத சீக்ரெட்டாவே வச்சிருப்பேன்னு" சொல்லிட்டு கேட்க, அதுக்கு வந்து பையன் சொல்றாங்க, "இந்த மாதிரி நீ வந்து அந்த பையன் உன்ன பார்க்குற பார்வையிலேயே வந்து நீ ரொம்ப பயந்த. அதனால தான் நான் நினைச்சேன் நீ இத சீக்ரெட்டா தான் வச்சிருப்ப." அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு ரெயின் வந்து, "அதுவா? எனக்கு வந்து ஸ்கை நெனச்சா கொஞ்சம் பயம்தான். ஏன்னா அவன் வந்து நான் ஒரு பையன லவ் பண்றேன்னு தெரிஞ்சா அவன் என்ன ரியாக்ட் பண்ண போறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா என்ன, அவன் வந்து ஒத்துக்கலைனாலுமே நான் அவன் பின்னாடியே போயிட்டு திரும்ப திரும்ப பேசியிருப்பேன்." அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதெல்லாம் கியூட்டா பண்றத பார்த்துட்டு பையன் வந்து அவங்க கன்னத்துல கிள்ளிட்டு இருக்காங்க. ரெயின் வந்து சொல்றாங்க, "ஏன்னா நான் 2த்தையுமே சூஸ் பண்ணியிருக்கேன். நீ வந்து என்னோட ஹஸ்பண்டாவும், நான் உன்னோட ஒய்ஃபாவுமே இருக்கேன்னு நான் சூஸ் பண்ணியிருக்கேன். அதனால நீ என்னை எவ்வளோதான் புல்லி பண்ணாலும், நான் எப்பவுமே உன்ன பிரேக்கப் பண்ண மாட்டேன். நான் இதுவரைக்கும் வர எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கேன் தெரியுமா? நான் இப்போ வந்து விட்டுட்டு போனா நான் தான் முட்டாளா இருப்பேன்." அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதெல்லாம் கேட்டுட்டு பையன் வந்து யாருக்கோ கால் பண்றாங்க. யாருன்னு பார்த்தா அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணிட்டு, "அம்மா எனக்கு வந்து கொஞ்சம் அலோவ் பண்ணுங்க. இந்த மாதிரி ரெயின் வந்து இன்னைக்கு என்னோட வீட்ல தூங்குறதுக்கு." அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவங்க அம்மாவுமே அலோவ் பண்ணிடுறாங்க போல. பையன் வந்து ரெயினுக்கு க்ளோஸா போயிட்டு, "நாம இப்ப வீட்டுக்கு போகலாமா? ப்ளீஸ் என் கூட வா." அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. இதெல்லாம் பார்த்த ரெயின், "நீ ரொம்ப சீட் பண்ற பையோ." அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நெக்ஸ்ட் டே மார்னிங் பையோட வீட்ட தான் காட்டுறாங்க. எழுந்த உடனேயுமே ரெயின் ரொம்ப சந்தோஷமா எழுந்துட்டு, அவங்க வந்து கீழ இறங்கி வந்துட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பையோ தான் காட்டுறாங்க. பையோ ரொம்ப சந்தோஷமா பாட்டு பாடிட்டே அவங்க வந்து காஃபி மேக் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ரொம்ப சத்தமா பாட்டு பாடிட்டே இருக்கிறத சொல்ல, அங்க வந்து ரெயின் கீழ இறங்கி வரதாங்க. அவங்க வந்த உடனேயுமே பையன் பாட்டு பாடிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, "நிறுத்தாத, நீ பாட்டு பாடிட்டே இரு." அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு அந்த பையன் வந்து, "என்ன நான் பாட்டு பாடுறத கேட்கணுமா?" அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, "ஆமா, நான் பாட்டு பாடுறத கேட்கணும்." அப்படின்னு சொல்லிட்டு ரெயின் சொல்ல, அதுக்கு பையன் வந்து, "ஆனா அதுக்கு சில கண்டிஷன்ஸ் இருக்கு." இத கேட்ட ரெயின் வந்து, "இப்போ உன் கண்டிஷனா? நான் ஆல்ரெடி நாய் மாதிரி உன் பின்னாடி திரிஞ்சிருக்கேன்ல." அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பையன் வந்து, "நீ இன்னும் எக்ஸர்சைஸ்லாம் பண்ண வேண்டியது இருக்கு. பாரு நான் உன்ன காருக்கு பின்னாடி பார்த்து லேப் ஓட போறேன் பாரேன்." அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கப்புறமா வந்து, "நீ என்ன டிசிஷன் எடுத்திருக்க? உனக்கு பாட்டு பாடுறது கேட்கணுமா வேணாமா?" அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, "ஆமா, ஆமா எனக்கு கேட்கணும்." அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, "சரி ஓகே இங்க வா." அப்படின்னு சொல்லிட்டு ரெயின தூக்கி அந்த கிச்சன்ல இருக்க லேப் மேல உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து, "எங்களுக்கு 2 ரூல்ஸ் இருக்கு. அது என்னன்னா, நீ வந்து நான் பாடி முடிக்கிற வரைக்கும் நீ என் கண்ணையே தான் பார்த்துட்டு இருக்கணும். அது மட்டும் இல்லாம செகண்ட் ரூல்ஸ் வந்து, நீ இங்கேயும் அங்கேயும் உன் தலைய திருப்பவே கூடாது." அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரெயின் வந்து, "நான் என் கண்ண சிமிட்டிக்கலாமா?" அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு பையோ, "சரி ஓகே போனா போது கண்ண மட்டும் சிமிட்டிக்கோ." அப்படின்னு "ஆனா நீ முழுசா நீ என்ன மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கணும்." அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பாட ஸ்டார்ட் பண்றாங்க. என்ன பாட்டுனா, "நான் வந்து
வந்து தேங்க்ஸ் சொல்ல விரும்புறேன். உன்ன வந்து என் கூட சேர்த்தது. அது மட்டும் இல்லாம மேல ஒரு மனுஷன் இருந்துட்டு உன்ன வந்து என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்ததுக்கு நான் தேங்க்ஸ் சொல்றேன். அது மட்டும் இல்லாம இந்த விதியால நடந்த விஷயத்துக்கெல்லாம் நான் தேங்க்ஸ் சொல்றேன். ஏன்னா, அதுதான் என்ன உன்கிட்ட கூட்டிட்டு வர வச்சது. மை டார்லிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அத கேட்ட உடனே ரெயினுக்கு வந்து ஒரே ஷை ஆயிட்டு அவங்க வந்து கண்ண மூடிட்டு இரு பாரு பையு நீ எப்ப பாரு சீட் பண்ணிட்டே இருக்க நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கப்புறமா வந்து பையு வந்து சொல்றாங்க, "அப்படின்னா பாத்தியா நீ தோத்துட்ட" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு ரெயின் வந்து, "நான் ஜெயிச்சா தான் மிராக்கிளா இருக்கும். நான் வந்து உன் கூட போட்டி போடலாம்னு நினைக்கல பையு" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, "ஓ அப்படியா? அப்படின்னா நான் வந்து இப்ப ஜெயிச்சுட்டேன் அப்படிதானே?" அப்படின்னு சொல்லிட்டு ரெயினோட கிட்ட போயிட்டு, "மை டார்லிங்" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அது கேட்டு மறுபடியும் ஷையான ரெயின் வந்து இந்த மாதிரி அங்கருந்து அவங்கள தள்ளி விட்டு எழுந்து போயிட்டு, "பையு இங்க பாரு பையு நீ சீட் பண்ற மறுபடியும்" அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு கோச்சுக்கிட்டு அமைதியா திரும்பி கூட பார்க்காம வேகமா நடந்து போயிடுறாங்க. தென் அதுக்கப்புறம் டைனிங் டேபிள்ல வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க எல்லாரும். அப்போ பையன் வந்து ரெயின் கிட்ட இந்த மாதிரி "வாய தொற நான் வந்து உனக்கு ஊட்டி விடுறேன்" அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டியெல்லாம் விட்டுட்டு காலங்காத்தாலே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க இருக்க பையோட பிரதர் வந்து "டே பிரதர் நான் இன்னும் இங்க தான்டா இருக்கேன்" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு பையன் வந்து "நீ எப்படா இந்த வீட்டை விட்டு வெளில போவ" அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு வந்து பையோட பிரதர் வந்து "டேய் இத பரம்பரையா நம்ம ஷேர் பண்ணிட்டு இருக்கோம்டா" அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறமா வந்து பையோட பிரதர் வந்து "நீ ஏன் ரெயின வந்து இந்த தடவை நெக்ஸ்ட் ரேஸ்க்கு வந்து கூட்டிட்டு வரக்கூடாது" அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு வந்து பையு "இல்ல அங்க வந்து நிறைய பொறுக்கிங்களா இருப்பாங்க" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு வந்து பையோட பிரதர் வந்து "இந்த மாதிரி அவங்கலாம் எப்படி இது பண்ண முடியும்? அவங்க எல்லாம் ஷோ அப் பண்ணாங்கன்னா, அங்க இருக்கவங்க வந்து அவங்கள இது பண்ணிடுவாங்க. ஏதாவது அவங்க பிரச்சனை பண்ணாலுமே அவங்கள பேன் பண்ணிடுவாங்க. உனக்கே தெரியும் மிஸ்டர் பக்கின் வந்து ப்ராப்ளம் பண்றவங்கள எவ்வளோ வெறுப்பாருன்னு சொல்லிட்டு" அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம "உனக்கு வந்து இது இல்லையா? ரெயின் வந்து உன்னோட உலகத்த பார்க்கணும்னு சொல்லிட்டு தோணலையா?" அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இதெல்லாம் அமைதியா கேட்ட ரெயின் வந்து "நானும் வரேன் பையு" அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு பையு வந்து சைக்கோத்தனமா சிரிச்சுட்டு இந்த மாதிரி "சரி ஓகே நீ வரலாம். ஆனா அங்க யாராவது உன்னை யாருன்னு கேட்டாங்கன்னா, நீ வந்து சொல்லணும் இந்த மாதிரி பையுவோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும்னு" சொல்றாங்க. இதெல்லாம் கேட்குற பையோட பிரதருக்கு வந்து நெஞ்சு வலியே வந்துரும் போல. தென் அந்த ரேஸ் நடக்கிற டே அன்னைக்கு தான் காட்டுறாங்க. அங்க வந்து பையும் ரெயினும் வந்து கார்ல போயிட்டுருக்காங்க. அப்ப ரெயின் வந்து கேட்குறாங்க, "நீ நிஜமாலுமே என்ன கூட்டிட்டு போறியா?" அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு பையும் "நான் சொன்னேன்ல அத கண்டிப்பா செய்வேன்" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கப்புறம் ரெயின் வந்து கேட்குறாங்க, "என்ன வந்து யாராவது யாருன்னு கேட்டா, நான் வந்து பையோட ஒய்ஃப்ன்னு சொல்லணும் அப்படிதானே?" அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு பையு "பார்றா என்னோட செல்லத்துக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கப்புறம் லாஸ்ட் டைம் வந்து நான் திருட்டுத்தனமா உள்ள வந்ததுனால நான் எதுலயுமே கவனிக்கல. ஆனா இப்ப பாரேன், அந்த மிஸ்டர் பர்கின்க்கு எவ்ளோ பவர். அதுக்கு பையன் வந்து, "ஆமா, நான் வந்து உன்ன வரவேற்க இந்த ஸ்ட்ரீட் சர்க்கிள் ரேஸ்" அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ள போறாங்க. அதுக்கப்புறமா வந்து பையன் வந்து ரெயின் கிட்ட ஒரு பிளேஸ்ல நிக்க வச்சுட்டு, "இந்த இடத்துல வந்து மாசத்துக்கு ஒரு தடவ தான் ரேஸ் நடக்கும். இந்த இத எடுத்து யாராலயுமே அம் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது" அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ ஒரு பெர்சன் வந்து நல்லா மாசம் என்ட்ரி ஆகுறாங்க. அவங்களுக்கு ஆப்போசிட்ல இன்னும் அந்த பாத்ரூம்ல ரெஸ்ட் ரூம்ல வந்து ஒரு ஃபைட் நடந்திருக்கும்ல, அந்த 2 பசங்களும் நடந்து வராங்க. அதுக்கப்புறமா வந்து பையன் வந்து சொல்றாங்க, "இந்த இடத்துல வந்து எத வச்சு வேணாலும் பெட் பண்ணுவாங்க. அதாவது அவங்களோட ஃப்ரேமு, அதுவும் இல்லாம அவங்க லவ்வர், அவங்க கிட்ட இருக்க காச வச்செல்லாம் பெட் பண்ணுவாங்க. ஆனா இங்க வந்து யாராவது பிரச்சனை பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா, அந்த பிரச்சனை அவ்வளோ ஈஸியா முடியாது" அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரேஸ் பைக்ஸ் எல்லாம் காட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து "இதுதான் நான் உனக்கான ஸ்ட்ரீட் சர்க்கிள் ரேஸ்" அப்படின்னு சொல்லிட்டு ரெயின் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. தென் இந்த எபிசோட் இங்கேயே முடியுது ஃப்ரெண்ட்ஸ். ஆனா இன்னும் ஒரு ஷார்ட் வீடியோ மட்டும் இருக்கு. அதுல வந்து ரெயின் வந்து ஸ்கூல்ல படிக்கும்போது என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அங்க வந்து ரெயின் உட்காந்துட்டு ஏதோ ஒரு கிரீட்டிங் கார்டு மாதிரி பார்த்து சந்தோஷப்பட்டு இருக்காங்க. அப்ப அவங்க ஃப்ரெண்ட் ஓடி வந்துட்டு "வாடா நம்ம அந்த சயின்ஸ் ஃபெசிலிட்டியை போய் பார்த்துட்டு வரலாம்" அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டதுக்கு ரெயின் வந்து "நான் ஆர்கிடெக்சர் ரூம் ஓப்பன் பண்றதுக்கோசம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்டா" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அந்த பையன் வந்து "வாடா நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம்னு" சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு போறாங்க. தென் ரெயின் வந்து அவங்க கையில வச்சுட்டு இருந்த அந்த கிரீட்டிங் கார்டா இல்ல டெம்ப்ளேட்டான்னு தெரியல. அத அங்கேயே விட்டுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பையும் வந்து அங்க வராங்க. வந்துட்டு அந்த கிரீட்டிங் கார்டா இல்ல டெம்ப்ளேட்டான்னு தெரியல. அதுல வந்து என்னமோ என்ன எழுதுறாங்கன்னா, "நானுமே ஆர்க்கிடெக்சர்ல தான் போய் சேர போறேன். நான் நினைக்கிறேன் உனக்கு நல்ல இதுவா இருக்கணும்னு சொல்லிட்டு பெஸ்ட் ஆஃப் லக்லாம் எழுதி" லாஸ்ட் டைம் ரெயினுக்கு ஃபீவர் வந்தப்போ அங்க பையும் ரூமுக்கு போயிருப்பாங்கல்ல. அப்ப அங்க ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் கேஸ பார்த்துட்டு, "இது எப்படி நீ இங்க வச்சிருக்கேன்னு" சொல்லிட்டு கேட்டிருப்பாங்கல்ல. அந்த ட்ரையாங்கிள வந்து பையு தான் ரெயினுக்காக வச்சுட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ப அவங்க வச்சுட்டு அமைதியா போயிடுறாங்க. தென் அவங்க கிராஸ் பண்றதுக்கும் ரெயின் மறுபடியும் ஓடி வந்து அவங்களோட திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு என்னன்னயே படிக்காம கூட தூக்கிட்டு ஓடிறாங்க.
இந்த எபிசோட் இங்கேயே முடியுது ஃப்ரெண்ட்ஸ். தென் நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். பை பை ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோ.